வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆனோடனே கோல்டும் கஃப்பும் போட்டி போட்டுட்டு ஸ்டார்ட் ஆயிரும். என்னோட பையனுக்குமே 2 டேஸாக கஃப் இருந்ததுனால இந்த ஹோம் ரெமடியை தான் ஃபாலோ பண்ணேன். க்யூர் ஆயிருக்கு. உங்ககிட்டையும் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ஹோம் ரெமடியை ஃபாலோ பண்ணி க்யூர் பண்ணுங்கள். 1 ஸ்பூன் ஹனி, 1 ஸ்பூன் லெமன் வாட்டர், 1 ஸ்பூன் ஜிஞ்சர் வாட்டர். இஞ்சியை நல்லா பிழிஞ்சு தண்ணி ஊற்றாமல் சாறு எடுத்தாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி நுர பொங்குற கன்சிஸ்டன்சி வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஐஸ் ஸ்டிக் வச்சுட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா ஒரு லாலிபப் கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஒரு 5 or 10 மினிட்ஸ்லேயே எடுத்துருங்க. இல்லாட்டி தட்டில் ஒட்டிக்கிடும். இல்லை பப்புள்ஸ் மாதிரியும் இந்த மாதிரி மிட்டாய் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ஒரு ஜவ்வு மிட்டாய் மாதிரி தான் இருக்கும். உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக தான் இந்த மாதிரி ஸ்பூனோட ஆப்போசிட் சைடில் ஊற்றிருக்கேன். என்கிட்ட ஐஸ் ஸ்டிக் கூட இல்லை அவசரத்துக்கு. 1 இயருக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க.